தென்னை வச்சு விட்ருந்தோம் இந்த வயலில். இதுக்கு தண்ணி பாய்க்கணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இதுக்குள்ளே ஊடு பயிராக வந்து கடலையும் போட்டு விட்ருக்கோம். கடலை போட்டேன்னா எலி தொல்லை தாங்க முடியலைங்க. ஆனால் தென்னை மரம் இருக்கிறதுனால மேலே உட்காந்துக்கிட்டு அணில் எலிகள் எல்லாம் வந்து இந்த கடலையை வந்து ரொம்ப தொல்லை பண்ணுது. இருந்தாலும் தண்ணி பாய்க்கணும்ல தென்னை மரங்களுக்கெல்லாம், அதுக்காக வேண்டி இதுக்குள்ளே ஊடு பயிராக நாங்கள் வந்து கடலையை போட்டு வச்சுருக்கோம். இது இன்னும் போட்டு 2 மாதம் மேலே ஆயிருக்கு. என்ன மேனி 2 மாதம் கூட ஆகிடலாம். 20ஆம் தேதி. ஆமாம் 3 மாதம். மே 20ஆம் தேதியில் பிடுங்க வேண்டியது. 3 மாதம்தான், 90 நாள் தான். களை பறிச்சமா பறிக்கலையா மைனி? என்னாச்சு இப்படி ஃபுல்லாகிட்டு? உடனே மழை பெஞ்சதுனால நம்ம பறித்து போட்டு வந்தாலும் அப்படியே உடனே துளுத்துட்டுன்னு நினைக்கேன். கடலை வெயில பாருங்கள், கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அப்படி இருக்குது. நல்ல மழை. ஆமாம், மறுபடியும் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கேன். பருத்தி பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒயிட் கலரில் இருக்குது. இது வந்து சாயங்காலம் ஆனோடனே அப்படி ரோஸ் கலரில் ஆயிரும். பார்க்கவே அழகாக இருக்கும். ஏய், உள்ள பூச்சி தூங்குது பாருங்க மைனி. உள்ள பூச்சி தூங்குறவ உள்ள. அது இந்த வண்டு ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கேன். இல்லை காய்களை பாருங்கள், 1 2 3 காய் வச்சுருக்கு. ஒரு கிளைக்கு வந்து 3 காய் வச்சுருக்கு. 5 காய் வச்சாக்கி ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். பருத்தி பூவை பாருங்கள், சில பூக்கள் நல்லா பூச்சியாக இருக்கும். இது காலையில் இப்படி ஒயிட் கலரில் பூக்கும், அப்புறமா சாயங்காலம் ஆக இப்படி ரோஸ் கலரில் ஆயிடுறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இது ஒரு பூஞ்செடி மாதிரி இருக்குங்க. இதுதாங்க காட்டன் செடி. காயை பாருங்கள். ஒரு கிளைக்கு வந்து ஒரு 5 காய் இருந்தால் நல்லா மகசூல் தரணும்னு சொல்லுவாங்க. 1 2 3. மைனி என்ன எந்த காட்டுக்குள்ள நிற்கிறிய? சரி. ஆஹா. ஒரு மழை ஏசப்பன் சரியான மழை ஒரு வாரம் தந்துட்டாரு. மழையில இந்த மரம் வளரும் நான் நினைக்கவே இல்லை. எப்பா எவ்வளவு பச்சை பசேல்னு ஆயிருக்கு. காஞ்ச கட்டையா இருந்துச்சு. ஆமா, ஒரு அழகு. ஆண்டவருக்கு தான் நன்றி சொல்லணும் முதல்ல. சரி. சூப்பரா இருக்கு. ஆமா, பச்சை பார்க்க முடியாது, காட்டுக்குள்ள இயற்கை காட்சி அவ்வளோ பசுமையாக இருக்குது. இப்போ கோடை மழை பெஞ்சதில்ல, இவ்வளோ அழகாக பசுமையாக ஆக்கி விட்டுட்டு நல்லா இருக்கு. அங்கே பாரு, பாட்டெல்லாம் படிச்சுட்டாவல. வளர்த்தியாச்சு. மைனி வேலை முடிச்சாச்சா? போமா வீட்டுக்கு. எல்லா வேலையும் முடிச்சாச்சா? நாங்கள் காலையிலே வந்துடுவாங்க. வந்துட்டு 9 10 மணி வரை தான் நின்று வேலை செய்வோம். அப்புறமா வெயில் வந்தோடனே நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோங்க. வெயிலுக்கு வாங்க மாட்டோம். அப்புறமா சாயங்காலம் தான் வருவோம். 3 மணிக்கு அப்புறமா தாங்க மறுபடியும் வயலுக்கு வேலைக்கு வருவோம். வயலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் மைனினை கூட தூக்கிட்டு கிளம்பியாச்சு. மைனி இங்கே பாருங்கள், மைனி கத்தரிச்சே நல்லா இருந்திருக்குல்ல. ஆமாம் ஆமாம்.
மழையில ஒரே புல்லா இருக்கு. ஆமா. இந்த புல்லு என்ன நம்ம எப்போ நேரம் கிடைக்க எப்போ பறிச்சு விடுவோம். பூக்கல இன்னும் பூ வைக்கல என்ன மீனி? பூ வைக்கல இன்னும். பூ வச்ச பிறகு காய்க்கும். அழகா இருக்கு பாருங்க, நல்ல வட்டல போட்டு வருது, பாக்கே ஒரு அழகு. ஆமாம், அந்த ஒரு 2 பாத்திலும் கடலை முளைக்காம போயிட்டு, அதனால நாங்கள் வந்து ஊடு பயிரா இந்த இது ஒன்று கத்திரியை போட்டுக்கிட்டோம். கத்தரிக்காய் வித்தப்பட்டி, கனத்தப்பட்டி. என்ன பெட்டி சொல்லுங்க? கத்தரிக்காய் வித்தப்பட்டி, கனத்தப்பட்டி, வெள்ளரிக்காய் வித்தப்பட்டி, வெறும்பட்டி. அது என்ன பழமொழியா இது? மைனி மாங்காய் இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்குல்ல? எனக்கு கொஞ்ச நாள் ஆகண்ணே, கொஞ்சம் நல்லா பெருசானே ஒரு நாள் இது போட்டு தாங்க ஏதாவது பச்சடி, மாங்காய் பச்சடி போடுவாவில் மைனியில். அங்கே ஆட தொடங்கிறேன் எங்கள் மைனி. மாமரத்தை பார்த்தாலே ஒரு ஆட்டம் வந்துடும் எங்கள் மைனிக்கு. ஆமாம் ஆமாங்க, மாங்காய் பூரா பிடுங்கி போட்டுட்டு போயிடறாங்க. ஆட்டத்தை பாருங்களாம். அண்ணா போட்டாச்சு சொன்ன மாங்காவை பறிச்சு திங்க ஆரம்பிச்சாச்சு. கலவரி வச்சு குத்துறீங்க. பாட்டை பாரு, பாட்டெல்லாம் கிளம்புது. இந்த கண்ணம் வேண்டும் என்றாய்.